ஆடுகளை விட்டுடு. என் ஆடுகளை விட்டுவிடு. என் மேல் கைய வைக்காத. நான் உன்னோட சண்டையிடுவேன். ஓடிப்போ. ஒரு கொரில்லா ஓடிவிட்டது. ஆனால் நான் ஒரு கொரில்லா குட்டியை கண்டேன். இப்போது எனது தோளில் சுமந்து கொண்டு ஆடுகளை மேய்த்து கொண்டு ஆட்டு பண்ணைக்கு வீடு திரும்புகிறேன். பாருங்கள், இது ஒரு கொரில்லா குட்டி. அது மிகவும் அழகானதாக இருக்கிறது. ஆம், நான் அதை வீட்டுக்கு அழைத்துச் செல்கிறேன். கொரில்லா குட்டியை காணோம் என்று தாய் கொரில்லா மிக வேதனையுடன் அனைத்து கொரில்லாவையும் எனது தெரு வழியாக என்னை தேடி வந்தது. சரவடி சங்கர் எங்கே இருக்கே என்று கேட்டது.